அன்றைக்கு என்ன சொன்னீங்க? அன்றைக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன், நீங்கள் எதை கேட்குறீங்க? ஃபா யோ அதெல்லாம் சவுண்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி எடுக்கிறது, எங்கே எடுக்கிறது, எவ்வளவு கட்டணும்? அன்றைக்கி சொல்லித்தரேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ சொல்லித்தாங்களே. இதை நீங்கள் ஃப்ரீயாக ஈஸியாக ஃபோன்லேயே சொல்ல இல்லாதுன்னா சொல்லாதீங்க, சும்மா இப்படி நீட்டிக்கொண்டே போகாதீங்க. சரி ஓகே, மை இன்ஸ்டன்ஸ் கொஞ்சம் மெதுவாக தான் சொன்னால் என்னன்னா myinstants.com myinstance.com. ஓகே சார், நன்றி அண்ணா. இந்த வெப்சைட்டில் உங்களோட ரீல்ஸ் எடிட்டிங்க்கு தேவையான ட்ரெண்டிங் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையுமே சிங்கிள் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணலாம். இதில் இருக்கிற இன்னொரு கூலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காமல் இருக்கிறதுக்கு இப்போவே சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போது அந்த மீம்ஸ் எல்லாம் நீங்கள் போடுறீங்கல்ல, அதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க? எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்களே. லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லித்தரேன். இப்படியே தான் சொல்கிறீங்க ஒவ்வொரு தடவையும்.